மிஸ்டர் லேடிஸ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்த மருத்துவர். கபம் நோய்கள் இப்போ கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, மழைக்காலம் வருது, அடுத்தது நமக்கு பனிக்காலம் நெருங்குதுன்னா ஒவ்வொரு வருடமுமே இந்த மாதிரி குளிர்காலங்கள்ல நிறைய பேருக்கு சுவாசம் தொடர்பான பிரச்சனைகள் வருது. என்னன்னா அதிகமான கபம் 96 வகையான கப நோய்கள் இருக்கு சித்த மருத்துவத்துல. இந்த 96 வகையான கப நோய்களும் நம்மள பாடா படுத்துது. ஒவ்வொருத்தருக்கும் ஏதாவது ஒரு நோயாவது இதுல இருக்குன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த 96 வகையான கப நோய்கள், அதுவும் இந்த கபம் அதிகரிக்கக்கூடிய காலத்தில், அதாவது இந்த கிளைமேட் சேஞ்ச் ஆகுது, குளிர் காலம் ஏற்பட்டு அதிகமான மழையோ பனியோ இருக்கும்போது நமக்கு இந்த சுவாசம் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் ஏகப்பட்டது வருது. வயது வித்தியாசம் இல்லாம பிறந்த குழந்தையில இருந்து எல்லாருக்குமே இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த கபம் சார்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி குணமாக்குவது? இப்போ நிறைய பேருக்கு மூச்சு விடுறதுலே சிரமம் ஏற்படுறத நம்ம பாக்குறோம். மூச்சு விடுறதுலே சிரமம் அப்படின்னா, மூச்சு நல்லா உள்ள இழுக்கிறதுக்கே முடியலங்க. கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே உள்ள ஏதோ அடைச்ச மாதிரி இருக்கு, நெஞ்சில ஏதோ கட்டை போட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஏர் பேசேஜ்ல எல்லாம் பார்த்தோம்னா ரொம்ப சளி அதிகமாக உற்பத்தி ஆகி உள்ள காற்றே போகாம அந்த ஆல்வேலியை ஃபுல்லா நமக்கு சளி நிறைஞ்சிருக்கும். கொஞ்ச நாள் ஒரு 10 நாள் 15 நாளுக்கு அப்புறம் இன்ஃபெக்ஷன் ரொம்ப சிவியர் ஆகி இருமும் போது அவ்வளோ ஒரு சவுண்ட் வருதுன்னு சொல்லலாம். கட்டி கட்டியா சளி வெளியேறும். அந்த மாதிரி நமக்கு பிரீத்திங்கே பண்ண முடியாத மாதிரி இருக்கும். பஃப் யூஸ் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸ்டீராய்டு மெடிசன் யூஸ் பண்ணி தான் இதற்கான தீர்வுகள் நான் எடுத்துக்கிறேன்னு சொல்றவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா இந்த கபம் நம்ம கண்டம் மற்றும் சிரசுன்னு சொல்றோம். தலை மற்றும் கழுத்து பகுதியில நிறைய பேருக்கு அதிகமான ஒரு கபம் அதிகமாயிடுச்சுன்னா இங்கதான் நமக்கு பிரச்சனையே உண்டாக்குதுன்னு சொல்லலாம். தலையிலையும் கழுத்துலையும் நமக்கு கபம் அதிகமாக என்னன்னா நீர்க்கோர்த்தல் பிரச்சனை ஏற்படுது. ஸோ அதிகமான தலையில நீர்க்கோர்த்தல் ஏற்படுது. நீர்க்கோர்த்தல் ஏற்படுறதா நம்ம சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்றோம். சைனசைட்டிஸ் இருக்கு, wheesing இருக்கு, ஆஸ்மா, இது எல்லாமே ஒன்று சேர்ந்து நமக்கு நிறைய பிரச்சனையை உண்டாக்குது. இதை தாண்டி பார்த்தோம்னா சின்ன சின்னதா ஏற்படக்கூடிய டஸ்ட் அலர்ஜின்னு சொல்றோம். நம்ம வெளியில போறோமா, டக்குன்னு ஒரு டஸ்ட் படுதா அலர்ஜி தும்மல் 10-15 தும்மல் தலையே வெடிச்சு போற மாதிரி இருக்குங்க. மூக்குல இருந்து தனியா கொட்டுதுன்னு சொல்லுவாங்க. காலையில எந்திரிச்சோடனே தும்மல் நிறைய பேருக்கு இருந்துகிட்டே இருக்கு. வீட்டுல ஏதாவது ஒரு டஸ்ட் பட்டா கூட நமக்கு ஏற்படுறது. அந்த அளவுக்கு சென்சிட்டிவா நமக்கு இருக்கிறது நம்ம பாக்குறோம். சைனசைட்டிஸ் அப்படின்னு சொல்றது இப்ப தலை ரொம்ப பாரமா இருக்கு, நம்ம முகத்துல சைனஸ் கேவிட்டிஸ் இருக்கும். ஸோ அந்த முக்கியமா இந்த நெற்றி பகுதியில இந்த ஃப்ராண்டல் மற்றும் மேக்ஸிலரி சைனஸ்ல தான் அதிகமா நமக்கு இன்ஃபெக்ஷன் ஏற்படுது. இந்த காற்று அறைகள்ல இன்ஃபெக்ஷன், அதாவது தண்ணீர் சேர்ந்து இன்ஃபெக்ஷன் ஆகும்போது தான் நமக்கு பிரச்சனையே ஏற்படுதுன்னு சொல்லலாம். இது நாளடைவில் என்ன ஆகும்னா நேசல் பாலிப் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதாவது நேசல் பாலிப்னா மூக்குல சதை வளருது. இந்த மூக்குல சதை வளர்ந்து சர்ஜரி பண்ணிட்டேன், அது இன்னும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் திரும்பவும் நான் சர்ஜரி பண்ணேன், ஸோ திரும்ப திரும்ப அது வளர்ந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மூக்குல சதை வளர்ற பிரச்சனையும் நம்ம நிறைய பேருக்கு இருக்கிறத நம்ம பாக்குறோம். ஸோ இது நாளடைவில் கொஞ்ச நாள் ஆக ஆக என்ன ஆகும்னா கபம் அதிகமாகி நெஞ்சிலேயே சளி சேர்ந்து தீவிரமான ஒரு நிலையை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த நெஞ்சு பகுதியில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சளி, இருமல்ல இருந்து தும்மல்ல இருந்து அதுக்கப்புறம் தலைபாரம், அதுக்கு மூச்சையே விட முடியல அப்படின்னு சொல்ற கண்டிஷன், எம்பெசிமாவா இருக்கட்டும், சிஓபிடி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரானிக் அப்ஸ்ட்ரக்டிவ் பல்மனரி டிசீஸ் இருக்கட்டும், வீசிங், கொர்ன்னு வீசிங் இழுத்துக்கிட்டே இருக்கு, நைட்ல தூங்கவே முடியல. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய நம்ம நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், நுரையீரலை பலப்படுத்துவதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. எளிமையாக நாட்பட்டு இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம சித்த மருத்துவத்தில் தீர்வுகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம நுரையீரலை பலப்படுத்தணும்னா சின்ன சின்ன வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். என்னன்னா நம்ம வீடு முதல்ல காற்றோட்டமா இருக்கான்னு பார்க்கணும். நிறைய பேர் ஏசி போட்டிருப்போம், எப்பவுமே க்ளோஸ்டாவே இருக்கும் நம்ம வீடு. சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ள வரணும், நல்ல ஒரு ஏர் சர்க்குலேஷன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கணும். நம்ம யூஸ் பண்ற பில்லோஸா இருக்கட்டும், பெட் கவர், இது எல்லாமே ஒரு 4 இருந்து 5 நாட்களுக்கு ஒரு முறை நிச்சயமாக மாற்றணும். ஏன்னா அதுல இருக்கக்கூடிய டஸ்டே நிறைய பேருக்கு லங் இன்ஃபெக்ஷன் வர வாய்ப்புகள் இருக்கு. சுற்றுப்புறத்தையும் நம்ம தூய்மையாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் நுரையீரலை பலப்படுத்தக்கூடிய உணவு முறைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். விட்டமின் சி நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். ஸோ அவுட் சைட் ஃபுட்டை, ரொம்ப சில்லுன்னு இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிட்றது, இல்லை பல நாட்களாக ஃப்ரிட்ஜில் வச்சு 1 வாரம் வரைக்குமே ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து சாப்பிட்ற உணவு, ஒரு வாட்டி நம்ம ஹீட் பண்ணி ஒரு உணவை சாப்பிட்டோம், திரும்ப ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்து ஹீட் பண்ணி சாப்பிட்றது, அந்த மாதிரி திரும்ப திரும்ப ரீஹீட் பண்றது. அதுக்கப்புறம் ஒரு ஆயிலை நம்ம யூஸ் பண்றோம்னா திரும்ப அதே எண்ணெயை பல தடவை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இது எல்லாமே நம்ம உடல்ல தீவிரமாக அந்த இன்ஃபெக்ஷனை நுரையீரலுக்கு போகக்கூடிய ரத்தம் கேடடைவதனால வரக்கூடிய பிரச்சனைகள் சொல்லலாம்.
அப்போ இந்த நுரையீரலை வலிமையாக வைக்கணும்னா எப்பவுமே நம்ம சமைத்த உணவு நம்ம ஃப்ரெஷ்ஷா அந்த வேலைக்கு சமைச்சோமோ அந்த வேலைக்கு சாப்பிடுறது சூடான உணவுகளை நம்ம வந்து தேர்ந்தெடுத்து சாப்பிடும்போது ஒரு நல்ல பலனை கொடுக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி நுரையீரலை சுத்தப்படுத்துவதற்கு நம்ம காலையில தினமும் நல்லா பிரீத் பண்ணணும். ஸோ பிராணாயாம பயிற்சிகள் தொடர்ந்து செய்யணும். நல்லா டீப்பா பிரீத் பண்றது நல்லது. ஸோ நல்லா காற்றோட்டமாக இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து நல்லா டீப்பா பிரீத் பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபர்ஸ்ட் நாள் கொஞ்சம் டைட்டா இருக்கிற மாதிரி இருக்கும், செஸ்ட்ல வந்து ஒரு கன்ஜெஷன் இருக்கிற மாதிரி. அடுத்த நாட்கள் நம்ம வந்து இதை தொடர்ந்து பயிற்சி செய்யும்போது நல்லா டீப்பா ஃப்ரெஷ் ஏர் வந்து உள்ள போச்சுன்னா இன்ஃபெக்ஷன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைந்து லங்கோட கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. அடுத்தது முக்கியமாக பார்த்தோம்னா சில மூலிகைகள் இருக்கு, அதாவது கபத்தை வேரோடு அடுக்கக்கூடிய மூலிகைகள், அதை சார்ந்து இருக்கக்கூடிய மருந்துகள் சித்த மருத்துவத்துல நிறைய இருக்கு. அதுல முக்கியமான மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா கண்டங்கத்திரி. பேர்லயே இருக்கு பாருங்க, கண்டங்கத்திரி. நம்ம கண்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தையுமே விரட்டக்கூடிய அற்புதமான ஒரு மூலிகை தான் கண்டங்கத்திரின்னு சொல்றோம். இந்த கண்டங்கத்திரியை பயன்படுத்தி நிறைய மருந்துகள் சித்த மருத்துவத்துல இருக்கு. வலி சார்ந்த பிரச்சனைகள், முக்கியமாக பல்வலி, டூத் பவுடர்லயே இந்த கண்டங்கத்திரி நம்ம காய்களை விதைகளோடு சேர்த்து போட்டு நம்ம டூத் பவுடர் ரெடி பண்ணும்போது நல்ல ஒரு ரிசல்ட்டை வந்து கொடுக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி கபத்தை வெளியேற்றவும் இந்த கண்டங்கத்திரி நமக்கு பயன்படுது. அடுத்து முக்கியமான மூலிகை ஆதண்டை. இந்த ஆதண்டைன்னு சொல்லும்போது 96 வகையான கப நோய்களும் வெளியேற்றுவதற்கு மிக சிறந்த ஒரு மூலிகை தான் இந்த ஆதண்டைன்னு சொல்றோம். அடுத்ததாக முள் முருங்கை இலை. இந்த முள் முருங்கை இலை வந்து கிடைக்கிறதுக்கு ரேர் தான். பட் இந்த சாதாரணமாக இருக்கக்கூடிய முருங்கைக்கே நமக்கு அதிகமான பலன்கள் இருக்கு. முள் முருங்கை இலையும் நம்ம பவுடரா செய்து பயன்படுத்தும், பவுடராவே நம்ம நாட்டு மருந்து கடைகள்ல இருக்கும், அதை வந்து நம்ம பயன்படுத்தும் போது நுரையீரல் சம்பந்தப்பட்ட நாட்பட்டு தேங்கி இருக்கக்கூடிய சளி வந்து வெளியேற ஆரம்பிக்கும். அதற்கப்புறம் சிற்றரத்தை. சிற்றரத்தைன்னு சொல்லும்போது கொஞ்சம் உஷ்ணமான மூலிகை தான். அது உஷ்ணமான மூலிகை தான் என்ன செய்யணும்னா கபத்தை அதிகமாக வெளியேற்றும். ஸோ உள்ள இருக்கக்கூடிய சளியை, தேங்கி இருக்கக்கூடிய சளியை வந்து வெளியேற்றுவதற்கு இது நமக்கு பயன்படுது. அடுத்தது முக்கியமான ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா திப்பிலி, அடுத்தது தூதுவளை, துளசி. ஸோ இந்த மூலிகைகள் எல்லாமே எடுத்து நம்ம நல்லா லேசா வறுத்து நம்ம என்ன பண்ணா பவுடர் மாதிரி எடுத்து வச்சுக்கணும். சில மூலிகைகள் பவுடர் ஃபார்ம்லயே இருந்துச்சுனாலும் அந்த பவுடரை இதோட நம்ம கலந்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த நல்லா கலந்த இந்த கண்டங்கத்திரி சூரணம் எதற்காக பயன்படுதுன்னா, நம்ம கப நோய்கள் பல வருஷமாக நம்ம வந்து தீராத சளியில வந்து நான் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறேன்னு சொல்றவங்களுக்கு இது ஒரு மிக சிறந்த ஒரு மருந்தாக இருக்கு. முக்கியமாக கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்குனாலும் இதை பயன்படுத்தலாம், இந்த மருந்தை பயன்படுத்தலாம். கல்லீரல் தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்க இதனோட கொஞ்சம் கரிசலாங்கண்ணி இலையும் சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம கப நோய்களுக்கு மட்டும் பயன்படுத்தணும்னா கரிசலாங்கண்ணி இலைகள் இல்லாம இதை பயன்படுத்திக்கலாம். இப்போ எதற்கு நம்ம கரிசலாங்கண்ணி நமக்கு கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு மூலிகை. அதே மாதிரி நம்ம நுரையீரலை வலிமைப்படுத்துவதற்கும் கரிசலாங்கண்ணி பயன்படுது. ஸோ இது எல்லாமே சேர்த்து ஒரு மருந்தாக, சூர்ணமாக, பொடியாக கலந்து எடுத்து வச்சு நம்ம பயன்படுத்தும் போது நாட்பட்டு நெஞ்சில தேங்கி இருக்கக்கூடிய சளி வெளியேறும். அதற்கப்புறம் நிறைய சிரப் மாதிரியான மருந்துகள் சித்த மருத்துவத்துல இருக்கு. இதுதான் நம்ம வந்து மணப்பாகு அப்படின்னு சொல்றோம். மணப்பாகு அப்படின்னு சொன்னா நம்ம சளிக்கு மட்டும் இல்ல, நிறைய மணப்பாகு வகைகள் இருக்கு. இப்ப இந்த சளியை வெளியேற்றணும் அப்படின்னா ஆடாதோடை மணப்பாகு மிக சிறந்த ஒரு மருந்தாக சித்த மருத்துவத்துல கொடுக்குறோம். இந்த ஆடாதோடை இலைக்கே வந்து பார்த்தோம்னா ஆடாதோடை இலைக்கு பாடாத நாவும் பாடும் அப்படின்னு சொல்லுவாங்க. தொண்டையில கபம் சேர்ந்து நம்மளால வாய் திறந்து பாடவே முடியலன்னா இந்த ஆடாதோடை இலையை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கஷாயமாகவோ இல்ல இந்த மணப்பாகு மாதிரி எடுக்க தொண்டையில இருக்கக்கூடிய குரல் கம்மல், குரல் கட்டு இது எல்லாமே சரியாகுது. ஆடாதோடை மணப்பாகும் நம்ம சாப்பிடலாம். அடுத்து முக்கியமாக ரொம்ப சிம்பிளா இத ரொம்ப நாளா நெஞ்சில சளி இருக்குன்னா இது வீட்லயே இந்த சிரப் மாதிரி இதை நம்ம பயன்படுத்தலாம். இதற்கு தேங்காய் துருவல் நமக்கு தேவை. நல்ல ஒரு முழு தேங்காய் எடுத்து சின்ன சின்னதா துருவி எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவல் நமக்கு கொஞ்சம் தேவைப்படுது. இதுல ஒரு 2 பல்லு பூண்டு நசுக்கி இந்த தேங்காய் பல்லோட வச்சுக்கணும். அதற்கப்புறமா பார்த்தோம்னா சிற்றரத்தை. இந்த சிற்றரத்தை பொடி ஒரு 50 கிராம் இந்த தேங்காய் துருவலோட கலந்துக்கணும். இதை நல்லா கலந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். இது கூட தேவையான அளவுக்கு நம்ம என்ன சேர்க்க போறோம்னா பனங்கற்கண்டு. இந்த பனங்கற்கண்டு சேர்த்து நம்ம கலந்து எடுத்து வச்சுக்கணும். ஸோ இது ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் நல்லா கலந்து இந்த கலவையை அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் அடுப்புல வச்சு நம்ம சிறு தீயா வைக்கும் போது இந்த தேங்காய் துருவல் எல்லாமே வந்து என்ன ஆகும்னா ஹீட்ல கொஞ்சம் கொஞ்சமாக உருக ஆரம்பிக்கும். இதுல அந்த தேங்காய் துருவல் இருந்து கொஞ்சம் எண்ணெய் கசியவும் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இது கூட நம்ம சிற்றரத்தையும் சேர்த்துருக்கிறோம். இது எல்லாமே சேர்ந்து அந்த பனங்கற்கண்டோட சேர்ந்து நல்ல ஒரு சிரப் மாதிரி வடிய ஆரம்பிக்கும். இந்த சிரப்பை எடுத்து வச்சுக்கணும். தேவைப்பட்டால் குழந்தைகளுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம், இந்த சிரப்பை வந்து கொடுக்கலாம்.
அதே மாதிரி பெரியவர்களுக்கு இது கொடுக்கணும்னா இது கூட ஒரே ஒரு மிளகாய், நல்ல சிவப்பாக இருக்கக்கூடிய மிளகாய் ஒன்றே ஒன்று எடுத்து சின்ன சின்னதா கட் பண்ணி இந்த தேங்காய் துருவலோடய சேர்த்துக்கணும். பூண்டு சேர்க்கும்போது அதனுடைய சேர்த்துக்கணும். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது மிளகாய் தவிர்க்கலாம். பெரியவர்கள் இருக்கும்போது நாட்பட்டு நெஞ்சு சளி இருக்கு, நெஞ்சில ரொம்ப கபம் கட்டி இருக்குன்னா ஒரே ஒரு மிளகாயை சின்ன சின்னதா கட் பண்ணி இதனோட சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கிண்டிக்கிட்டே வரும்போது இந்த தேங்காயிலிருந்து நமக்கு எண்ணெய் கசியும். அதுக்கப்புறம் நம்ம சேர்த்திருக்கக்கூடிய பனங்கற்கண்டு இதனோட சேர்ந்து இது நமக்கு ஒரு சிரப் மாதிரி, சிற்றத்தை பொடி எல்லாமே நல்லா கலந்து ஒரு சிரப் மாதிரி கிடைக்கும். 1/2 ஸ்பூன் சிரப் போதுமானது. ஸோ ஒரு நாளைக்கு 2 வேளை, குழந்தைகளாக இருந்தால் 1/2 ஸ்பூன், பெரியவர்களாக இருந்தால் 1 ஸ்பூன் கூட குடிக்கலாம். ஸோ இதை குடிச்சிட்டு கொஞ்சம் வெந்நீர் குடிக்கும்போது எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் 2-3 நாட்கள்ல நுரையீரல்ல இருந்து கட்டி கட்டியா வெளியேறத நம்ம கண்ணாலே பார்க்க முடியும். ஸோ நாட்பட்ட சளி இருக்குங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க துப்பும் போது ஸ்டிக்கி நேச்சுரா இருக்கு, கம் மாதிரி இருக்குங்க. அப்ப அந்த உடல் உள்ள இது எவ்வளவு பிரச்சனையை நமக்கு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, இப்பதாங்க வெளியில வருதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த சூர்ணத்தோடு இந்த சிரப்பும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க வீட்டுல கூட இதை ரெடி பண்ணிக்கலாம். அதை குடிக்கும்போது கொஞ்சம் கவனமாக குடிங்க. இது குடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்சம் வெந்நீர் குடிச்சிட்டு வந்தோம்னா ரொம்ப இதமான ஒரு ஆறுதலை இது கொடுக்குதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி கபம் சம்பந்தப்பட்ட நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப குளிர்ந்த உணவுகள் எடுக்கிறத தவிர்க்கணும். எப்போ உணவு சாப்பிட்டாலும் நம்ம சூடான உணவுகளாக சாப்பிட்டுட்டு வந்தோம்னா கபம் சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்துமே குணமாகும். இதை தாண்டியும் இன்னும் நிறைய மருந்துகள் இந்த கப நோய்களை விரட்டுவதற்கு சித்த மருத்துவத்துல இருக்கு. ஸோ ரொம்ப நாளா நான் பஃப் யூஸ் பண்றேன், ஸ்டீராய்டு மெடிசன் யூஸ் பண்றேன்னா அது தாராளமாக நம்ம தூக்கி போட்டுட்டு சித்த மருந்துகள் மூலம் முழு நிவாரணம் நம்ம பெற முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.